சந்தைக்கு போயிட்டு வந்த கண்ணு. சரி. ரொம்ப கூட்டம் கண்ணு. எல்லாம் தீனியெல்லாம் வாங்கிட்டு வந்த கண்ணு. தீனியெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கீங்களா? ஐ காலிஃப்ளவர் சில்லியா? முட்டை போண்டா வாங்கிட்டு வந்த கண்ணு. முட்டை போண்டா எத்தனை வாங்கிட்டு வந்தீங்க? 2 வாங்கிட்டு வந்த கண்ணு. சரி. தக்காளி சிப்ஸ் கண்ணு. சரி. எல்லாம் பசங்க சாப்பிடுவாங்கன்னு வாங்கிட்டு வந்த. பாப்கார்ன் எனக்கு பிடிக்குன்னு வாங்கிட்டு வந்தீங்களா? பிடிக்குன்னு வாங்கிட்டு வந்த கண்ணு. அது என்ன அச்சு முறுக்கா? அச்சு முறுக்கு வாங்கிட்டு வந்த கண்ணு. சரி சரி எனக்கு வச்சிருங்க. பொரி வாங்கிட்டு வந்த கண்ணு. காய் வகையெல்லாம் வாங்கிட்டு வந்த கண்ணு. சரி. எல்லாமே விளைச்சு கண்ணு. தீனி எல்லாமே தீனி வகை இது எல்லாமே. தீனி கண்ணு. எல்லாமே விளைச்சு கண்ணு. எல்லாமே எனக்கு பிடிச்சதான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. பூ இதான் கண்ணு 10 ரூபா கண்ணு. கண்ணு பூ. இந்த பூ தான் 10 ரூபா கண்ணு. இது வந்து கோயில் சைடு வாங்கிக்கலாம் விடுங்க. காலிஃப்ளவர் தான் கண்ணு 30 ரூபா கண்ணு. ரொம்ப விலை ஓவர் கண்ணு. 2 30 ரூபாயா? 30 ரூபா கண்ணு. ஆமாம். இந்த இதான் முட்டைக்கோஸ் தான் 10 ரூபா கண்ணு. 10 ரூபா. 10 ரூபா என்ன? சரி அடுத்து என்ன வாங்கிட்டு வந்தீங்க? நான் பீட்ரூட் வாங்கிட்டு வந்த கண்ணு. 4 காய் தான் கண்ணு 10 ரூபா. ரொம்ப அநியாயம் கண்ணு. சரி விடுங்க ஏதோ காய் இது வணக்கிருங்க. ஆமாம் கண்ணு. கொள்ளங்காய் தான் கண்ணு 20 ரூபா. எல்லாமே விலை ரேட்டு வச்சு கண்ணு. ஒன்று வெங்காயம் தான் கண்ணு 50 ரூபா கண்ணு 1 கிலோ. 50 ரூபா கண்ணு தான். அது 1/2 கிலோவா? அது 1 கிலோ கண்ணு. 1 கிலோ. பெரிய வெங்காயம் வாங்குவீங்க வாங்கலையா? இல்லை பெரிய வெங்காயம் இருக்குது கண்ணு. அடுத்த வாரம் வாங்கிக்கலாம் கண்ணு. சரி சந்தையில் கூட்டமாக இருந்திருக்குமே. சந்தையில் ஏற்பட போட்ட கண்ணு. வாங்கிட்டு வெளியிலேயே வர முடியல. கேரட் 10 ரூபா. வெண்டைக்காய் 5 ரூபா. 5 ரூபாய்க்கு இவ்வளோ தான் வருதா? அவ்வளோதான் கண்ணு தராங்க கண்ணு. இன்னைக்கு சந்தை நாளே நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் ஒரு ஆய் சொல்லிடுங்க. எங்கள் சேனல் இப்போ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணிடுங்க. கண்ணு பச்சை மிளகா தான் கண்ணு பரவாயில்ல. 10 ரூபாய்க்கு இவ்வளோ கொடுத்துருக்காங்க கண்ணு. ஆமாம் நிறையா இருக்குது. பீட்ரூட்டு 4 தான் கொடுத்துருக்காங்க கண்ணு. 30 ரூபா கண்ணு காலிஃப்ளவர். அப்போ சில்லி போட்டுடலாம் வைங்க. சில்லி நாளைக்கு போடலாம் கண்ணு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சில்லியா? காலிஃப்ளவர் சில்லியா? இல்லை சிக்கன் எடுத்து செஞ்சுக்கலாம் கண்ணு. சிக்கன் 65 போட்டு தருவீங்கன்னு நினச்சா காலிஃப்ளவர் சில்லி போடலாம் கண்ணு. சரி. வெங்காயம் தான் 50 ரூபா கண்ணு. பரவாயில்ல கண்ணு. அது பீன்ஸு இதெல்லாமே கொஞ்சம் ரேட் வச்சு தான் கண்ணு. ஆமாம். எல்லாமே அச்சு முறுக்கு வாங்கிட்டு வந்துருக்கீங்க. அச்சு முறுக்கு எவ்வளோ? அச்சு முறுக்கு வந்து 20 ரூபா கண்ணு. 20 ரூபாயா? அது புதுசாக இல்லைன்னு பார்த்து வாங்கினீங்களா இல்லையா? இல்லை புதுசாக ரேட் பார்த்தா கண்ணு வாங்கினேன். சரி. பூச்சா கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க கண்ணு. 10 ரூபா. ஆமாம் கோயில் சைடு தான் வாங்கணும் அப்போ தான் காசு கம்மியாக இருக்கும். கண்ணு வெண்டைக்காய் தான் கண்ணு. இதுதான் 5 ரூபா கண்ணு. வெண்டைக்காய் தான் 5 ரூபா. ரொம்ப அநியாயம். கூட்டம் சரியான கூட்டம் சந்தையில். சரிக்கிட்ட வர முடியாது.